எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாராகி சிவா பேசுகிறேங்க. நட்சத்திர வரிசையில் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியது பூசம். பூசம் நட்சத்திரம் அப்படின்றது சனியோட நட்சத்திரம். உங்களுக்கு இயல்பாகவே நல்ல மதிப்பு, அது மாதிரி பேச்சு திறமை நிறையவே இருக்கும். குற்றம் பண்ணக்கூடாதுன்றது உங்கள் மனசுக்குள்ளே ஆழமாகவே இருக்கக்கூடிய ஒரு எண்ணமாகவும் இருக்கும். முன்கோபம், முரட்டு கோபம் நிறையவே உங்களுக்கு சேர்ந்து இருக்க மாதிரி இருக்கும். அது மாதிரி பழமையான எண்ணங்களில் நிறைய ஈடுபாடுகள், தெய்வ வழிபாட்டில் நிறைய ஈடுபாடுகள் உங்களுக்கு நிறைஞ்சிருக்க மாதிரி இருக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வழிபட வேண்டிய திருத்தலம்னு பார்க்க போனால் குச்சனூரில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன். அந்த குச்சனூரில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோயிலுக்கு காலை மாலை அந்த 2 வேளையும் அவங்க இருந்து இந்த பூஜையை அவங்க பண்ணணும். இது வருஷத்தில் ஒரு தடவையாவது பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த தலத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே சிறப்பு. அது மட்டும் கிடையாது, இவங்க தன்னோட வார்த்தைகள்னால யாரையும் பழிச்சு பேசக்கூடாது. மனசார வேறு யாரும் கெட்டு போயிடணும் அப்படின்னு நினச்சிடவும் கூடாது. ஏன்னா இது ரெண்டும் இவங்க பண்ணாமல் இருந்ததுனாலே இவங்களோட வாழ்க்கையில் ஜென்ம கர்மாவும் கழியும். இந்த ஜென்மத்தில் இவங்க செஞ்ச பாவங்களும் கண்டிப்பாக கழியும். இயல்பாகவே பூசம் நட்சத்திரக்காரங்க உத்திராடம் நட்சத்திரக்காரங்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தாங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது. ரொம்ப சுமூகமாக வாழ்க்கை போகிற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு பரிகாரம்னு சொல்லப்போனால் ஒரே ஒரு விஷயம், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு இவங்க சாமிகிட்ட வேண்டுன்னா சாமி இவங்களை நல்லாவே வச்சுட்டே இருப்பாங்க. ஜெய் வாராகி.